ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னாக்கா ப்ரெக்னென்சி டைமில் வந்து பார்த்திங்கன்னாக்கா மில்க் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கான என்னென்ன ஃபுட்டு ப்ரெக்னென்சி டைம்லேயே வந்து எடுக்கணும். ஒன்ஸ் டெலிவரி ஆன பேருக்கு சில பேருக்கு வந்து மில்க் கிடைக்காது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னாக்கா லைக் பவுடர் மில்க் தரது, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னாக்கா கவ் மில்க் தரது. ஸோ அது மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ அது வந்து என்னென்னா ப்ரெக்னென்சி டைமில் சில டிப்ஸ் எல்லாம் சில ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஒன்ஸ் டெலிவரி ஆன பேருக்கும் லைக் எந்த ஒரு ட்ரபிளும் இருக்காது. ஸோ அதுக்கான அந்த ஒரு என்னென்ன ஃபுட்டு எடுக்கணும், ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து பேச போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு திங் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் நம்ம எடுக்கிற ஃபுட்டு வந்து கண்டிப்பாக நம்மளோட ப்ராப்பர் டைட்டிங்காக இருக்கணும். எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கு சுகரு தைராய்டு இருந்ததுனாக்கா, ஸோ அப்படியே லைக் அவங்களெல்லாம் பார்த்திங்கன்னாக்கா நம்மளோட டைட்டிங் பிளான் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். அண்ட் தென் அதுவும் இல்லாமல் நம்மளோட எடுக்கிற ஃபுட்டு வந்து நம்மளுக்கும் சரி போகணும், பேபிக்கும் ரொம்ப சஃபிஷியண்ட்டாக இருக்கணும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து என்னென்னா நம்ம டாக்டர் சஜஷன் எடுத்துக்கிறதும் ரொம்ப லைக் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அது சில பேர் வந்து பிளான் பண்ணாமல், ஃபார் எக்ஸாம்பிள் நானே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் இருந்தது எனக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து நல்லா எடுத்துகிட்டு இருந்தேன். பட் என்னென்னா அது வந்து ப்ராப்பர் டைட்டிங்கை வந்து எடுத்துடல. அதுக்கு என்ன ஆச்சுனாக்கா என்னோட வெயிட் வந்து ரேப்பிடாக இன்க்ரீஸ் ஆகிருந்தது. பிகாஸ் என்ன ஃபஸ்ட் ப்ரெக்னென்சின்றதுனால எனக்கு வந்து சரி தெரிஞ்சிருந்தில்லை இதுதான் இப்படி தான் இருக்கணும், அதெல்லாம் எனக்கு வந்து தெரிஞ்சிருந்தில்லை. ஸோ நான் ஓவர் வெயிட் போட்டிருந்தேன். பட் 5th மந்தில் நான் வந்து ஸ்கேன் எடுக்கும் போது வந்து டாக்டர் என்ன சொன்னாங்கனாக்கா இன்கேஸ் இதே மாதிரி கண்டினியூ ஆச்சுனாக்கா ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அபார்ஷன் பண்ண வேண்டிய வரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருந்தது. ஸோ அப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து வேலை ரிசைன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஃபுட் மேலே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணேன். ஸோ அது என்னன்னா பேபி வந்து ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ ஃபுட்டு வந்து ஸோ அது என்னன்னா அது நான் பண்ண மிஸ்டேக்ஸ் என்னன்னாக்கா எனக்கு வந்து என்னென்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஆஃபீஸ் போகிறப்போ ஸோ ஏதோ ஒன்று சாப்பிட்டு போவேன். எனக்கு பசி இருக்கிறப்போ ஏதோ ஒன்று சாப்பிடுவேன். ஸோ அது மாதிரி தான் இருந்தது. 3 வேளை சாப்பிடுவேன். பட் என்னென்னா அது ப்ராப்பர் டைமிங்கில் ஃபார் எக்ஸாம்பிள் 8:30 to லைக் 8 o'clock to 9:30 ஒரு டிஃபன்ன்றது வந்து சாப்பிடணும். பட் என்னன்னா எனக்கு வந்து டைம் இல்லைனாக்கா நான் வந்து ஆஃபீஸ் எடுத்துன்னு போயிட்டு ஒரு 11 மணிக்கு சாப்பிட்றது. ஸோ லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னாக்கா லஞ்ச் 11 ஒருத்தர் 1:30 சாப்பிடுவேன், ஒருத்தர் 2:30, ஒருத்தர் 4:30, ஒருத்தர் வேணால் அது ஸ்கிப் ஆகிடும். ஆக்சுவலி அது மாதிரிலாம் இருந்தது. ஸோ வந்து என்னென்னா ஹெச்ஆர்னா அப்படி தானே இருக்கும். லைக் ப்ராப்பர் டைமிங்ஸ் இருக்காது. எங்கன்னா மீட்டிங் இருக்கும், கிளைண்ட் கால்ஸ் இருக்கும், எப்போ பார்த்தாலும் கால்ஸு மீட்டிங்ஸு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸை வந்து மீட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ட்ரபிள் ஆச்சு ஆக்சுவலி எனக்கு. ஸோ அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாபாக பேபியான்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பேபி. ஸோ அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸோ ஜாப் வந்து ரிசைன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக கான்சன்ட்ரேட் பண்ணேன். வித்தின் மந்த்துக்குள்ளே என்னோடய பேபி வெயிட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்தது. ஸோ அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதே வந்து கண்டினியூ பண்ணேன். ஸோ அது என்னன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது எப்படின்னாக்கா இப்போது நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுப்போம். ஸோ நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துருந்தேன். அது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எப்படி எடுக்கணும்னாக்கா நைட்டில் வந்து சோக் பண்ணிவிட்டு அது வந்து மார்னிங் வந்து ஒரு ஜூஸ் மாதிரியோ இல்லை வந்து அப்படியே சாப்பிட்றதோ ஸோ அது வந்து சாப்பிடணும். ஸோ அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஏன் மறுபடியும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளும் எல்லாருமே வந்து ஃபுட் எடுப்போம். பட் என்னன்னா அது ப்ராப்பரான முறையில் வந்து நம்ம எடுக்கிறது கிடையாது. அதான் வந்து மிஸ்டேக்கு. நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் சொன்னேன் இல்லையா, ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கடிச்சு சாப்பிட்ருவோம். ஸோ அதை விட நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஜூஸ் மாதிரி பண்ணி குடிக்கிறது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்னிங் வந்து ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்தோம்னாக்கா அது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸாக ஒரு தடவை எடுக்கணும். இன்னொரு தடவை வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து அது வந்து ஜூஸ் மாதிரி பண்ணி குடிக்கிறது. நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் வந்து இன்கேஸ் இட்லி ஆனாக்கா ஒரு 2 இட்லி சாப்பிடணும். அது கூட கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ். ஸோ அது மாதிரி சாப்பிட்றது. ஒரு 11:30 வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லைக் சில பேருக்கு வந்து காஃபி டீ பழக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அது ப்ரெக்னென்சி டைமில் காஃபி டீ குடிக்கலாமான்னாக்கா என்னோட டாக்டர் வந்து என்னென்னா இட்ஸ் நாட் ஹெல்தி அப்படின்னு சொன்னாங்க. பட் என்னென்னா பழக்கம் இருக்கும், அது வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அது பதில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் ட்ரிங்க்ஸ் லைக் எல்லாம் பருப்பெல்லாம் போட்டுட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ் மாதிரி ஒரு டம்ளர் எடுப்பேன். ஸோ 12:30 to 1:30 ஒரு லஞ்ச். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி இருக்கும்னாக்கா கொஞ்சம் ராகி பால் அண்ட் தென் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் இல்லைனாக்கா 2 செய்ய முடியாதுனாக்கா ராகி பால் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அதுதான் நான் பண்ணுறது. ஸோ அப்புறமா இன்னொரு நாளைக்கு அதே வந்து சேமாக கண்டினியூ பண்ண முடியாது இல்லையா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி. நெக்ஸ்ட் டே வந்து சப்பாத்தி வித் ரைஸ். ஸோ அது மாதிரி இல்லைன்னா வெறும் சப்பாத்தி. ஒரு நாளைக்கு ரைஸ். ஸோ அது மாதிரி எடுக்கிறதுனால அது கூட கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அது கூட ஃப்ரூட்ஸ் அண்ட் லைக் வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறது. ஸோ அது மாதிரியெல்லாம் எடுக்கிறதுனால என்ன ஆகும்னாக்கா நம்மளுக்கு
ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து ப்ராப்பராக இருக்கும். நைட்டு வந்து பார்த்திங்கன்னாக்கா சில பேர் வந்து நைட்டில் வந்து லேட்டாக வந்து மில்க் குடிப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து ஆஃப்டர்நூன் வந்து லைக் இன்னும் சப்பாத்தி கண்டு எடுக்காமல் ராகி பால் எடுத்தீங்கன்னா நைட்டில் வந்து சப்பாத்தி எடுங்க. இல்லைனா கொஞ்சம் ரைஸ் எடுக்காங்க. இன்கேஸ் சுகர் இருந்ததுனாக்கா ரைஸ் வந்து நல்லது கிடையாது. ஸோ அது பதில் வேறு எதுனா லைக் இன்னும் அரிசி ரொட்டி ஸோ அது மாதிரி வந்து எடுக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து டயட் பிளானை வந்து பண்ணிங்கன்னாக்கா கண்டிப்பாக பேபியோட வெயிட்டு நம்மளோட ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சதுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஸோ மச். பை ஃப்ரம் மை